ஹலோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், நம்ம லாஸ்ட் வீடியோ தான் இது மேலே நான் போட முடியாது. பார்க்குறது எது கம்மி வீடியோ தான், ஆனால் அப்போதைக்கு ஒரு டோர்ன் நடந்துகிட்ருக்கு. அந்த டோர்னில் மட்டும் முடிச்சுட்டு நான் இங்கே தான் நடக்க முடியும். பார்க்குறது கம்மி தான், 200 தான் இருக்குது. அவங்களும் அவ்வளோக்கும் பார்க்க மாட்டீங்க. ஒரு 2 வீக்ஸ் ஆனால் ஒரு 200 வியூஸ் போகும். அதனால் பரவாயில்ல. அதில் என் ஐடி ஷேர் பண்ணிருக்கு. ஐடி என்ன இருக்கா சேல் பண்ணலாம், சில பல காரணமாக வந்திருக்கு. அந்த ஐடி கீழே, அந்த ஐடி யாருக்கு வேணுமோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானே ஃபோன் பண்ணுறேன். கீழே உங்கள் நம்பரோடு ஃபோன் பண்ணுங்கள், நம்பரோட கீழே பண்ணுங்கள், நானே ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு அனுப்பிச்சுடுவோம் 4K or 5K இந்த கோட். சரி வாங்க போகலாம். இப்போ வந்து எல்லாமே ட்ரெஸ் எல்லாமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு எல்லாமே ஒரு டாப்பை விடாமல் எல்லா டாப்பும் போய் அடிச்சு வச்சுருக்கோம். வெறித்தனமாக எடுத்து வச்சுருக்கோம். வரலாம் இல்லை பாருங்கள் எல்லாமே இருக்குது. லைக் பண்ணுற ட்ரெஸ் வரலாம். நம்ம நல்ல ட்ரெஸ்ஸையும் லைக் பண்ணுங்க, பக்கமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க கைஸ். பூயாஸ் டீமில் லைவ் பண்ண போகிறோம். இனிமேல் அதுதான் இதில் வர்றது கம்மி தான். பூயாஸ் டீமில் இது பண்ண போகிறோம். பூயாஸ் டீமோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யார் வேணும் கமெண்ட்ஸ் இது பண்ணுங்கள். பூயாஸ் டீமில் வந்து நம்ம பர்மிஷன் கேட்டாச்சு. இது எனக்கு ஆர்டர் இருந்துச்சு, அதனால் போடுறேன். இது அப்படி நல்லா தான் இருக்குது. ஓகே கைஸ், பாருங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். யாருக்கு வேணுமோ கீழே உங்கள் ஃபோன் நம்பர் கமெண்ட் நானே ஃபோன் பண்ணுவேன் கைஸ், நானே ஃபோன் பண்ணுவேன். இப்போதைக்கு ஃபோன் நம்பர் கீழே கொடுத்ததா நம்பர். ஓகே, யாருக்கு வேணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஊர் டாப்பு போடாமல் இப்போ வர எல்லா டவுட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து க்ளோவால் கூட வந்து எடுத்து வச்சுருக்கோம் கைஸ். க்ளோவால் மெக்கானிக்கல் MP40 இருக்குது, பர்மனெண்ட்டு. வேறு என்ன வேணுமோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்தையும் வாங்கி வச்சு உங்களுக்காக. கைஸ், வீடியோ பண்ணுங்க. நீங்களா ஊரன்னு கேட்டால் நான் எங்கே போனேன், இங்கே தான் இருப்பேன். என் லாஸ்ட் வீடியோ மை லாஸ்ட் வீடியோ கைஸ். ப்ளீஸ் ரெஸ்பான்ஸ் கொடுங்க. இதுக்கு இப்போயெல்லாம் கிஞ்சி நினைக்காதீங்க. திரும்பி வருவேன். பூயாஸ் டீம் இருக்குல்ல, அதில் வருவேன். கிளம்புறாங்க. பூயாஸ் டீமில் டெய்லி லைவ் போடுவோம் கேஸ். பூயாஸ் டீம் கன்ஃபார்ம் லைவ் போடுவோம். எல்லாரும் அதில் வந்து என் சேனல் தஞ்சாவூர் கேமிங் போட்டிங்கன்னா என்னோட வரும், இதே ப்ரொஃபைல் வரும். அது கன்ஃபார்ம் ஜாயின் பண்ணிக்கலாம் கைஸ். ஓகே, இப்போ வந்து என்ன பார்க்கலான்னா கலெக்ஷன் போய் பார்ப்போம். கலெக்ஷன் M4A1 பை MP40 M10 இருக்குது பாருங்கள். இது கட்சி M10 எடுத்து வச்சுருக்கேன். வேறு லெவலாக இருக்குது கைஸ். வேறு மாதிரி இருக்குது கட்சி M10. டவுன்லோட் பண்ணாமல் இருக்கேன், புது ஃபோன் வாங்கினால டவுன்லோட் பண்ணாமல் இருக்கேன். இப்போ அது பண்ணிடலாம். ஃப்ரீ ஃபயரை விட்டுலாம் இது இருக்கேன். விட்டுட்டு நம்ம வேறு நல்ல கேம் ஏதாச்சும் லைவ் போடலாம், ரெக்கார்ட் போடலாம், பண்ணலாம். அது மாதிரி எல்லா கலெக்ஷன் எல்லாம் பாருங்கள். ஏன் வீடியோ பிடிச்சிருந்தோம் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி ஏன்னா நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் தான் முக்கியம். விட்டு அந்த தஞ்சாவூர் கேமிங் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது, ரன் மேன் கேமிங். அது வந்து இப்போ 1K பண்ணியிருக்காங்க, 1K ரீச் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து நம்ம சேனலுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிப்போம். என் ஃப்ரெண்டு சேனல் தான். அவங்க அப்பாவும் ப்ளே பண்ணுவாங்க. அவங்க அப்பாவும் ப்ளே பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நல்ல சேனல் கைஸ். எப்படின்னா கொஞ்சம் நல்ல கேம் ப்ளேலாம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் மூமெண்ட்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். பாருங்கள், பிடிக்கும். உங்களுக்கு கன்ஃபார்ம் பிடிக்கும். ஒரு லைக் கண்டு கீழே கமெண்ட்டு. நான் இங்கே தான் இருக்கேன். ஓகே பாருங்கப்பா. டொமினில் வடிக்கும், அதுவும் டொமினில் தான் வடிக்கும். இது டொமினில் வடிக்கும் நினைக்கிறேன். சரி, க்ளோவில் பாருங்கயா, வெயிட்டான க்ளோவால் இருக்குப்பா. இந்த க்ளோவில் ஒன்று வேறு எந்த க்ளோவில் தான் இந்த க்ளோவிலேயே போதும் உங்களுக்கு. இந்த மாதிரி சீ ரெமோட்டு, அந்த ஓசி உள்ள அமௌண்ட்டு, இதுவும் ஓசி உள்ள அமௌண்ட் தான். இது சுற்றுற அமௌண்ட்டு, இது டிங்டெக்கா. இது வந்து ஸ்டோரில் டைமண்ட் கொடுத்தாங்க. இதுவும் டைமண்ட் கொடுத்தா சார் வாங்கணும். இதுவும் டைமண்ட் கொடுத்தா வாங்கணும். இது டைமண்ட் ஸ்பின் பண்ணி வாங்கணும். இது வந்து ஐட் பாஸ். இது டாப்அப் ஈவெண்ட். இது வந்து எல் பாஸ் தான். கோடு கையில் இல்லை, இது சும்மா போட்டு காப்போம். நம்ம எங்கேயா கோடு இதுதான் வேறு
வேறு லெவல். நம்ம தான் ஃபஸ்ட் டைம் மற்றவங்களாம் நெக்ஸ்ட்டு நானும் ஸ்பைடர் பேக் வச்சுருக்கேன். பேக் கனெக்ஷன் தான் நல்லா गोल बड़े वरे यार भैया कमेंट करे यार कमेंट दो अवतार என்னது தெரியல அது இருக்கு. அடுத்து வந்து என்ன பெட்டு போவோம். பெட்டு எல்லாம் போய் பார்த்துட்டு ஹெட்ஷாட் ரேட்லாம் அதிகமாக இருக்கும். ஹெட்ஷாட் ரேட் நான் 100 வச்சுருக்கேன் அப்படின்னா நம்பிங்களா? அவ்வளோ 40 தான் இருக்கு. சரியான ஹெட்ஷாட். வேறு லெவல் ப்ரோ. வேறு லெவல் கேஸ். இந்த இதுக்கு ஒரு அப்படியே ஒரு 50 லைக் கொடுங்க போதும். 50 லைக் தான் பார்க்கறதும் நிறையா பேர் பார்க்குறீங்கப்பா. என்னப்பா நீங்கள் போங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறீங்க. அரே யார் ஓ பை சுமாரு சீக்கிரம் கமான் சீக்கிரம் வீடியோ பண்ணியோ. கமான் அரே போய் புஜிபரு பார்ப்போம். போய்ட்டு இந்த இடத்துல நெட்டு கொஞ்சம் லேகாக இருக்கும். நான் அப்புறம் தான் நெட்டை ஆன் பண்ணிட்டு ஹாட்ஸ்பாட் மாற்றேன். ஓகே கொஞ்சம் நெட்டு அப்போ ப்ராப்ளம் மழை பெஞ்சதுனால அது பக்கம் திருப்பி அவங்க கிடச்சிருச்சு. கிடச்சிரும் கேஸ் வரும். 50 லைக் மட்டும் கொடுங்க சார். எதுவும் வேணாம், வேறு எதுவும் தேவையில்லை. 50 லைக் மட்டும் கொடுங்க. ஏன்னா சேனல் விட்டு போகிறோம்ல, சேனல் விட்டு போவேன் போயிட்டு போக வேண்டியதான். அப்படியே வெயில வேண்டியதான். ஐடி யாருக்கெல்லாம் வேணுமோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நம்பரோட கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். எல்லாம் மெசேஜ் அடிப்பேன். ஓகே முக்கால்வாசி கமெண்ட் தான். இப்போ பாருங்கள் ஹெட்ஷாட் எடு பாருங்கள் 88.5 இருக்குது. ஓகே இந்த ஐடியா வச்சு நீங்கள் பல பேர்ட்டு சீன் போடலாம், பல பேர்ட்டு அடியும் வாங்கலாம். கேரக்டர் காமிச்சிருந்தேன் பாருலாம் இருக்கும். பாருங்கள் இந்த உல் ஃபாதர் இருக்குது, அப்புறம் லீட்டர் இருக்குது, அப்புறம் வந்து அலாக்கு இருக்குது, அப்புறம் என்னென்ன கேரக்டர் இருக்குது. தம்பி கேரக்டருக்குள்ளே போப்பா. சிவா கேரக்டருக்குள்ளே போ. போ போயிட்டியா? இந்த ஸ்டெல்லாக இருக்கு. அப்புறம் எல்லா மாதிரி வேறு லெவல் நம்ம கொண்டு போடு தைட ஐடியா இருக்கலாம் வேணுமோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். உங்கள் நம்பரோட ஃபோன் பண்ணுங்கள், உங்கள் நம்பரோட அடிங்க கமெண்ட். ஓகே கைஸ் பாருங்கள் பார்த்து கொண்டே இருங்கள். இன்னும் ஒரே நிமிஷம் தான் வீடியோ. இந்த ஒரு நிமிஷத்தோடு இந்த சேனலை விட்டு போகிறேன்.